ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதினா சட்னி அரைக்க போகிறோம். அதற்கு புதினாவை இது மாதிரி ஒரு கொத்தை வந்து சுத்தம் பண்ணி தனியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு தட்டில் இது மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த புதினா சட்னிக்கு நம்ம வந்து 150 தக்காளி, அதாவது 150னா 150 கிராம் தக்காளி. அடுத்தது தக்காளி அடுத்து வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 கிராம் பெரிய வெங்காயம். அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50 கிராம் இல்லை 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை இது மாதிரி உரித்து நீங்கள் வந்து இது மாதிரி தண்ணியில் போட்டுக்குங்க. இது மாதிரி போட்டுக்குங்க. புதினா சட்னி உங்களுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. பாருங்கள், இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது தக்காளியை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது நல்லா ஃப்ரெஷ்ஷான வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச தக்காளி. பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் நம்ம இது மாதிரி தோலை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி தக்காளி இது மாதிரி கட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஒரு 15 மிளகாய் வந்து சிவப்பு மிளகாய் வந்து எடுத்து வச்சுக்கிங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாம். மேலே ஒரு பாத்திரம் வச்சுருப்போம். அடுத்தது 2 கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ நம்ம சிவப்பு மிளகாயை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். அதாவது இப்போ நல்லா வறுத்துருங்க. லைட்டாக வறுத்தாலே போதும், சூடு வந்தாலே போதும் சிவப்பு மிளகாய்க்கு. பாருங்கள், நல்லா காரம் பயங்கரமாக வருது. அந்த சூடாக இப்போ எடுத்துருங்க. ஜஸ்ட்டு ஒரு 40 செகண்டு அந்த சூட்டில் இருந்தாலே போதும். சிவப்பு மிளகாயை ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். வெங்காயத்தை இதில் கொட்டிடுங்க. நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா டோட்டலாக எல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா அந்த நிறம் வந்து லைட்டாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், நல்லா வதவிட்டுருக்கு. வெங்காயம் அருமையாக வதவிட்டுருக்கு. பாருங்கள், கரெக்டாக இன்னும் ஒரு 2 நிமிடங்கள் டைம் வச்சு கூட நீங்கள் வதக்கிக்கங்க. ஏன்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதவணும். வெங்காயம் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அளவுக்கு வதவினாலே போதும். இப்போ நல்லா வதவிட்டுருக்கு வெங்காயம். அடுத்தது தக்காளியை ஆட் பண்ணிடலாம். இது நல்லா ஃப்ரெஷ்ஷான வீட்டு பின்னாடி தோட்டத்தில் விளைஞ்ச காய்ச்ச தக்காளி. தக்காளியும் வதக்கிடலாம். தக்காளியும் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதவட்டும். பாருங்கள், நல்லா வதவிட்டுருக்கு. வாசனை வருது. நம்மளுக்கு சூப்பரான சட்னி ரெடியாக போகுது. இப்போ இது வந்து தக்காளி வந்து போட்டதுக்கப்புறம் 1 நிமிஷம் நல்லா வந்து வதவிட்டுருக்கு. இப்போ அடுத்தது நம்ம வந்து 1 நிமிஷம் வதவுனதுக்கு அப்புறம் புதினா இலையை வந்து இதில் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ நம்ம புதினா இலையை இதில் ஆட் பண்ணிடலாம். புதினா இலை ஆட் அதுக்கப்புறம் இன்னொரு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினா போதும். பாருங்கள், புதினா இலையை எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ புதினா இலையோடு சேர்த்து தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. பாருங்கள், புதினா இலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இப்போ நல்லா வதவினோடனே ரொம்ப சின்னதாகுது. பாருங்கள், உப்பு வந்து கல்லுப்பு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வதக்கிக்குங்க. நம்ம சட்னிக்கெலாம் கல்லுப்பு போட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டான அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நல்ல கரெக்டான அளவாக இருக்கும்.
வதவரப்பே போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காய்கறி வெங்காயத்துலேயும் நல்லா இருக்கும். ஆமாம், உப்பு போட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக வதவிடும். அது உப்புக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. பாருங்கள், நல்லா வதவிட்டுருக்கு. பாருங்கள், புதினா இலை போடுறப்ப எப்படி பெருசாக இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வதவி எப்படி சின்ன சின்னதாக ஆகிடுச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 1.5 நிமிஷம் கிட்ட நம்ம வதக்கிட்டுருக்கோம். பாருங்கள், நல்லா வதவிட்டுருக்கு. பாருங்கள், தக்காளியெல்லாம் அந்த நீர் விடுது பாருங்கள். நல்லா வதவுனதில்லை, இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குனாலே போதும். சூப்பராக வதவிட்டுருக்கு. இப்போ வதவிட்டுருக்கிறப்பயே பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கங்க. ஏன்னா சிவப்பு மிளகாயில் நம்ம சட்னி அரைக்கிறோன்னா பெருங்காயத்தூள் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் அந்த சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறம் இன்னும் செம வாசனை அடிக்குது. பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு தட்டி நல்லா வதக்கிங்க. டோட்டலாக எல்லாத்துலேயும் அந்த பெருங்காயத்தூள் நல்லா பரவணும். இன்னும் கூட லைட்டாக கூட ஆட் பண்ணிங்க பெருங்காயத்தூள். ஆனால் நல்ல வாசனையாக இருக்குது பெருங்காயத்தூள் போட்ட உடனே. இப்போ சிவப்பு மிளகாயும் இது கூட ஆட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வதவிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், சிவப்பு மிளகாய் இதெல்லாம் சூடு ஆறின உடனே நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம இந்த வதக்கின பொருட்களை ஹாலில் ஃபேன் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா சீக்கிரமாக ஆறிச்சுன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நல்லா ஆறி இருக்குது. இப்போ நம்ம சின்ன ஜாருங்கிறதுனால 2 தாட்டியே அரைக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் போட்டு இப்போ நம்ம அரைச்சிடலாம். உங்களுக்கு பெரிய ஜாராக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரே தாட்டி கூட போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. மிக்ஸியில் இப்போ நல்லா போட்டு அரைக்கிறோம். இப்போ கொஞ்சம் குறைன்னு இருக்குது. நிறைய தலையெல்லாம் மசியாத மாதிரி இருக்கிறதுனால இன்னொரு ரவுண்டு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மறுபடியும் ஒருத்தர் அரைக்கலாம். பாருங்கள், நல்லாவே மஞ்சிருச்சு. இப்போ நல்லா சாஃப்டாக நல்லா மஞ்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ சட்னி அரைச்சி நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றுறோம். இப்போ 2 தாட்டி நம்ம வந்து அரைச்சாச்சு. இருந்தாலுமே மீதியும் நம்மளுக்கு அங்கே வெங்காயம், தக்காளி, சிவப்பு மிளகாயெல்லாம் இருக்குது. இப்போ 3வது ரவுண்டு ஒரு தட்டி அரைக்க போகிறோம். பெரிய ஜாராக இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை, ஒரே தட்டி போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம 3வது ரவுண்டும் அரைச்சாச்சு. இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா இந்த சட்னி இப்போ நம்ம அரைக்கிறோம்ல, கல்யாண வீட்டு புதினா சட்னி கூட சொல்லலாம். ஏன்னா கல்யாண வீட்டில் நம்மளுக்கு புதினா சட்னி இது மாதிரி கெட்டியாக தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி கல்யாண வீட்டு டேஸ்ட் தான் இந்த சட்னி. நாங்கள் அரைக்கிற முறையில் நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கும் அதே டேஸ்ட் வரும். பாருங்கள், லைட்டாக இதில் அரைச்சதெல்லாம் ஒட்டிகிட்ருக்கு. அதெல்லாம் நம்ம தண்ணியை ஊற்றி கழுவி நம்ம வந்து இந்த சட்னியில் ஊற்றிக்கலாம். மிக்ஸி அந்த மூடிலையும் ஜார்லேயும் நம்மளுக்கு ஒட்டிகிட்டு இருக்கிறதுனால ஏன் வேஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வாஷ் பண்ணி நம்ம வந்து சட்னியில் ஊற்றிக்கலாம். இப்போ சட்னியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சட்னியை நம்ம தாளிச்சிட்டோன்னா நமக்கு சட்னி ரெடி ஆகிடும். ஒரு அடுப்பு ஆன் பண்ணிக்கிட்டோம். சின்னதாக ஒரு வானல் வச்சுருக்கோம் தாளிக்கிறதுக்கு. இதுக்கு பேர் ஆலக்கரண்டின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கிங்க தாளிக்கிறதுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நெய் நம்ம இதுக்கு முன்னாடி பலகாரம் செஞ்சது, அதனால் அப்படி இருக்குது. அதனால் ஒன்றும் தப்பாக நினைக்க வேணாம். இப்போ கடுகு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிறதுக்கு போட்டுக்குங்க, ஆட் பண்ணிக்கங்க. பாருங்கள், கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்குங்க, இல்லைனா வேணாம். இப்போ அப்படியே நம்ம தாளிச்சிடலாம். இப்போ நம்ம சட்னியை தாளிச்சாச்சு. சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இல்லை இப்படி போதும். பாருங்கள், அருமையான சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனையே செம்மையாக இருக்குது, தாளிச்ச வாசனை, சட்னி வாசனை. இப்போ இந்த சட்னியை வந்து நம்ம இட்லிக்கு இல்லைன்னா இடியாப்பத்துக்கு இல்லை கிச்சடிக்கு எதுக்காச்சும் நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். சட்னி நம்மளுக்கு ரெடியாக இருக்குது, கிச்சடியும் நமக்கு ரெடியாக இருக்குது. பாருங்கள், இப்போ கிச்சடியை போட்டு நம்ம சாப்பிட்லாம்.
கிச்சடி போட்டாச்சு. இப்போ அடுத்தது நம்ம சட்னியை ஊற்றி தொட்டுட்டு சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். கிச்சடி சூப்பராக இருக்குது. சட்னி புதினா சட்னியில் இப்போ தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குது. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். புதினா சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா 10 இட்லி 12 இட்லி கூட சாப்பிட்லாம். அருமையாக இருக்குது. சூப்பருங்க. உண்மையிலுமே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். வேறு லெவல் டேஸ்ட்டு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது தோசைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இருங்க, சட்னி போட்டுக்கலாம். இப்போ தோசைக்கு சட்னி எப்படி இருக்குன்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தோசையும் நல்லா முருவலாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையுமே தோசைக்கு வேறு லெவல் டேஸ்ட்டு. கிச்சடியை விட தோசைக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலுமே அருமையான ஒரு டின்னர் நைட்டு. சூப்பராக இருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல ஃபுட்டோட பார்ப்போம்.